இன்றைக்கி நம்ம கோதுமை மாவை வச்சு ஒரு சாஃப்டான குழி பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் 3/4 கப் வெல்லம், 1/2 கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சிக்கலாம். வெல்லம் பாகு பக்குவம் வரணும்னு அவசியம் இல்லை, கரைஞ்சா போதும். ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். கூடவே 1/4 கப் அரிசி மாவு, 1 ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, 2 சிட்டிகை அளவு ஆப்பசோடா போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பக்குவமாக கலந்து வச்சுக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. சரியான பக்குவத்தில் இதுதான் சரியான பக்குவம். இது போல் கலந்து வச்சுக்கலாம். இப்போது இது கூட 1/4 கப் துருவன தேங்காய், கொஞ்சமாக நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்ம பணியாரத்துக்கான மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போது ஸ்டவ்வில் குழி பணியார சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை குழியில் ஊற்றிக்கலாம். அடுப்பை மிதமான ஹீட்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். ஒரு பக்கம் வெந்ததும் அதை திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் எல்லா மாவையுமே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கோதுமை குழி பணியாரம் ரெடி. ஈவினிங் டைமில் குழந்தைங்க பசியோடு வருவாங்க. அந்த சமயத்தில் நம்ம இதை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வயிறும் நிறையும், சத்தான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். குறைஞ்ச நேரம் தான் ஆகும். ஈவினிங் டைமில் ரொம்பவே ஈஸியாகவும் இதை செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும். இதை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் எண்ணெய் கிடையாது, நம்ம கொஞ்சமாக நெய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸோ இதை வயசானவங்களும் சாப்பிட்லாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரம் லச்சு விலாக்ஸ்.